நாங்கள் டூ எந்தூசியாஸ்ட். இந்த மாதிரி ரெகுலரான ஆட்டோமேட்டிக் கண்டென்ட்ஸ்லாம் கொடுத்துக்கிட்டே இருக்கும். நீங்களும் மறக்காமல் எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கணும். எங்கள் வீடியோஸை சேவ் அண்ட் லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஆரம்பிக்கலாமா? நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச மாதிரி ஒரு இன்ஜின் வேலை செய்யணும்னா ஏர்ஃபியூல் மிக்சர் ரொம்ப முக்கியம். அந்த ஏர்ஃபியூல் மிக்சர் இன்ஜின்குள்ளே போனதுக்கப்புறமா அது ஒரு ப்ரெஷருக்கு ஆளாக்கப்பட்டு அதுக்கப்புறமா எரிஞ்சு அது இன்ஜினாக வேலை செய்ய வைக்குது. இது வரைக்கும் ஓகே. ஆனால் பெட்ரோல் இன்ஜின்லையும் டீசல் இன்ஜின்லையும் இதுதான் நடக்குது. கிட்டத்தட்ட வேறு மெத்தடில் நடக்குது. எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னா நம்ம இந்த ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட்டு டீசலுக்கும் பெட்ரோலுக்கும் வாலடைலிட்டின்னு சொல்லி ஒரு விஷயம் இருக்குது. அந்த வாலடைலிட்டி அப்படின்றது ஒரு அதிக அழுத்தத்துக்குள்ளே எரியக்கூடிய தன்மைன்றது அது வாலடைலிட்டி அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் பெட்ரோலில் அது ரொம்ப கம்மி, டீசலில் ஜாஸ்தி. இதனால் பெட்ரோலுக்கு பார்த்தீங்கன்னா உள்ள ஏர்ஃபியூல் மிக்சர் போயும் அது அழுத்தத்துக்கு உண்டாகி அதனால் எரிய முடியாது. அதுக்காக தான் ஸ்பார்க் ப்ளக் அப்படின்னு சொல்லி நம்ம பெட்ரோல் இன்ஜின்ஸில் யூஸ் பண்ணுவோம். எப்பேற்பட்ட பெட்ரோல் இன்ஜினாக இருந்தாலும் ஸ்பார்க் ப்ளக்ன்ற ஒரு விஷயம் கம்பல்சரி இருக்கும். ஸ்பார்க் ப்ளக் இருந்தாலே அது பெட்ரோல் இன்ஜின் தான். இதுக்கு பேர் எஸ்ஐ இன்ஜின் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸ்பார்க் இக்னிஷன். ஸோ இப்படி அழுத்தத்துக்கு உண்டான பெட்ரோல் செம ஹீட்டில் இருக்கும். அந்த டைமில் இந்த மாதிரி ஒரு ஸ்பார்க்கை கொடுக்கும்போது ஆட்டோமேட்டிக்காக பெட்ரோல் எரிஞ்சிடும், நம்ம இன்ஜினும் ரன் ஆக ஆரம்பிச்சிடும். ஆனால் டீசல் இன்ஜினில் இது நடக்காது. டீசல் இன்ஜினில் உள்ள பெட்ரோல் ஒரு டீசலும் ஏரையும் மிக்ஸ் ஆகி போகிற வரைக்கும் ப்ராசஸ் செய்யணும். ஆனால் அதுக்கப்புறம் நடக்கிற ப்ராசஸ் தான் வித்தியாசம். நம்ம ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி பெட்ரோல் இன்ஜின் ஸ்பார்க் இக்னிஷன் இன்ஜின் சொன்னோம் இல்லையா, இந்த டீசல் இன்ஜினை நம்ம சிஐன்னு சொல்லுவோம், கம்பஷன் இக்னிஷன். இப்போது இந்த கம்பஷன் இக்னிஷனில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த டீசல் அதே மாதிரி பெட்ரோல் என்ன ஒரு ப்ரெஷரை அண்டர்கோ பண்ணுச்சோ அதே ப்ரெஷரை தான் இந்த டீசலும் அண்டர்கோ பண்ணும் ஒரு அழுத்தத்துக்கு உண்டானதுக்கப்புறமா. ஆனால் இந்த டீசலில் அந்த வாலடைலிட்டின்ற ஒரு தன்மை அதிகமாக இருக்கிறதுனால ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ரெஷர் ஏறி அதுக்குள்ளே இருக்கிற டெம்பரேச்சர் அதிகமானதுக்கப்புறம் டீசல் அதுவாக எரிய ஆரம்பிச்சிடும். ஆட்டோமேட்டிக்காக அதுவாக எரிய ஆரம்பித்ததுக்கப்புறம் அதுக்கு ஸ்பார்க்னு ஒரு விஷயம் தேவைப்படாது. மறுபடியும் அதுவே மறுபடியும் கீழே நம்ம பிஸ்டனை தள்ளி விட்டுட்டு இன்ஜினாக ஒர்க் ஆக வச்சிடும். இப்போது இந்த பெட்ரோல் இன்ஜினுக்கும் சிஐ இன்ஜினுக்கும் இருக்கிற வித்தியாசம் உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். இதனால தான் நம்ம பெட்ரோல் இன்ஜினில் ஸ்பார்க் ப்ளக் இருக்குது, டீசல் இன்ஜினில் ஸ்பார்க் ப்ளக் இல்லை. ஸோ இந்த மாதிரியான ஆட்டோமொபைல் கண்டென்ட்ஸ் தான் நீங்களும் ரெகுலராக தெரிஞ்சுக்கணும், அப்டேட்டில் இருக்கணும் அப்படின்னு வச்சிங்கன்னா எங்களோட வீடியோஸை லைக் பண்ணி எங்கள் பேஜஸை ஃபாலோ பண்ணி சேனல்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு வாட்டி ஃபாலோ திறக்கும் போதும் நாங்கள் உங்களை அன்புடன் வரவேற்போம்.